இன்றைய நாளுக்கான உயிருள்ள வார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அக்காலத்திலே உங்களை கூட்டிக் கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்துக் கொள்வேன். உங்கள் கண் காண நான் உங்கள் சிறையிருப்பை திருப்பும்போது பூமியுள்ள சகல ஜாதிகளுக்குள்ளும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த அழகான ஆழமான வேத வசன வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, கர்த்தர் நிச்சயமாகவே அவர் சொன்ன வாக்குத்தம் நிறைவேறும். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். மனிதர்கள் மனம் மாறலாம், மனிதர்கள் இன்று சொன்ன வார்த்தை நாளைக்கு நான் சொல்லவே என்று பொய் சொல்லலாம். ஆனால் கர்த்தர் பொய் சொல்லாத தேவன். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் இருக்கிற தேவன். அவர் வாக்குத்தத்தம் சொன்னதை நிறைவேற்றுவார். அவர் சொன்னதை செய்து முடிக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார் என்று வேதம் சொல்கிறது. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே சப்பாஸ்திரங்கத்துமே மெய்யாகவே இந்த வசனத்திற்கேற்ப தகப்பனே, இந்த வசனத்தை கொண்டு கேட்டுக்கொண்டிருக்கிற ஜனங்கள் தகப்பனே, ஆண்டவரே சப்பா ஸ்தோத்திரங்கத்தவே, அவர்களை சிறையிருப்பை நீ திருப்ப வேண்டும் தகப்பனே சப்பா. ஆண்டவரே, பலவீனம் என்ற சிறையிருப்பை தகப்பனே சப்பா, நோய் என்ற சிறையிருப்பை தகப்பனே ஹல்லேலூயா. ஆண்டவரே சப்பா ஸ்தோத்திரங்கத்தவை, கடன் என்ற சிறையிருப்பை தகப்பனே ஹல்லேலூயா. ஆண்டவரே சப்பா சண்டை என்ற சிறையிருப்பை தகப்பனே ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் திருப்பி தகப்பனே அவங்களுக்கு ஐஸ்வர்யத்தின் ஞானத்தையும் சுக பலன் ஆரோக்கியத்தை கட்டிடுங்க ராஜா. வியாபாரம் பண்ணுறவங்க வியாபாரத்தில் செழித்தோங்கி வளரவும் தகப்பனே, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க குழந்தை பாக்கியம் பெற்றுடும், நல்லா படிக்காத பிள்ளைகள் நல்லா படிக்கிறவும் தகப்பனே, வேலையில்லாத இளைஞர்கள் வேலை கிடைக்க செய்யும் தகப்பனை சப்பா சூத்திரங்கத்தவை, திருமணமாக சகோதர சகோதரிகள் திருமணம் நடக்கவும் தகப்பனை, இப்படி அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிற தேவ ஜனங்களுக்கு ஆண்டவரே ஆண்டவர் அவங்க கைட்டு சீக்கிர பிரயாணத்தின் ஆசீர்வதிக்கவும் தகப்பனை சப்பா சூத்திரங்கத்தவை. ஆண்டவரை அனைத்து காரியங்களும் தகப்பனை எங்கள் வாய்க்க பண்ணுங்க ராஜா. வெற்றியின் தேவன், விடுதலை நாயகன் தகப்பனே, எங்கள் மீது கடந்து வரும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.